லாஸ் ஏஞ்சல்ஸ் சர்வதேச விமான நிலையத்தில் இருக்கிறோம். We were waiting there to board the plane to go to Houston. ஹியூஸ்டன் பட்டணம் போவதற்காக விமானம் ஏற காத்திருக்கிறோம். As I was standing in the queue, நான் வரிசையில் நின்று கொண்டிருக்கும் போதே suddenly I felt the presence of God around me. திடீரென்று என்னை சுற்றிலும் தேவ பிரசன்னத்தை உணர ஆரம்பித்தேன். And I heard a voice. ஒரு குரலை கேட்டேன். This place will be destroyed by earthquake. பூமி அதிர்ச்சியினால் இந்த இடம் அழிக்கப்படும். I turned around. சுற்றிலும் திரும்பி பார்த்தேன். Mighty angel stood by my right side. ஒரு வல்லமையான தேவ தூதன் என் வலது பக்கத்தில் நின்றான். And I perceive in my spirit, என் ஆவியிலே நான் அறிகிறேன், is a mighty angel of destruction. பேரழிவை உண்டாக்க நிர்ணயிக்கப்பட்ட ஒரு பெரிய வல்லமையான தூதன். He said this city will be destroyed இந்த பட்டணம் அழிக்கப்படும் by என்றார். a mighty earthquake. ஒரு வலிமை வாய்ந்த பூமி எதிர்ச்சி. And at the same time he told me, அதே நேரத்தில் சொன்னார், say look at the map of USA. அமெரிக்க தேசத்தின் வரைபடத்தை பார். 3 places have been marked out an angel station to cause massive earthquakes. மிகவும் சக்தி வாய்ந்த பூமி அதிர்ச்சிகளை ஏற்படுத்தும்படி 3 இடங்கள் தேவ தூதர்களால் குறிக்கப்பட்டு நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன. But I pleaded with the angel. தேவ தூதரிடத்தில் கெஞ்சினேன். But why? ஏன்? Why? ஏன்? Then he looked at me with like a wonderment on his eyes. தன்னுடைய கண்களிலே ஒரு வியப்பை வைத்தவர் போல் என்னை நோக்கி பார்த்து, Don't you know that these people are very, very wicked? இவர்கள் எல்லாரும் மகா கொடிய பொல்லாத துன்மார்க்கர் என்று உனக்கு தெரியாதா? They are very, very obstinate in their heart. இருதயத்திலே மிக மிக துணிகரக்காரர்கள். This just shook me. இது என்னை அப்படியே உலுக்கி விட்டது. In the course of 1 week, ஒரே ஒரு வார காலத்திலே 2 warnings of judgment of earthquakes were given to me. 2 பெரிய பெரிய பூமி அதிர்ச்சிகளை குறித்து 2 எச்சரிப்பு செய்திகள் எனக்கு கொடுக்கப்பட்டன. From Los Angeles to Houston is a 3-hour travel by flight. விமானத்திலே லாஸ் ஏஞ்சல்ஸில் இருந்து ஹியூஸ்டனுக்கு வர வேண்டுமானால் 3 மணி நேரம் பயணிக்க வேண்டும். I was just pondering about that. இதை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். Why the same thing repeated twice? ஏன் ஒரே காரியம் 2 முறை சொல்லப்பட வேண்டும்? I could not understand. என்னால் அதை புரிந்து கொள்ள But I முடியவில்லை. remember the scripture saying, ஆனால் வசனம் சொல்லுவதை நினைவு கூர்ந்தேன். whenever something important the Lord Jesus want to say, எப்பொழுதெல்லாம் முக்கியமான ஒன்றை ஆண்டவர் இயேசு சொல்ல விரும்பினாலும், the scripture says, வசனம் சொல்லுகிறது, verily, verily I say unto you. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். It is repeated twice. அது 2 முறை திரும்ப சொல்லப்படுகிறது. And Bible scholars tell us, வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள், when such words are used, இப்படிப்பட்ட பதங்கள் பயன்படுத்தப்படும் போது it shows of 2 things. அது 2 காரியங்களை காண்பிக்கிறதாம். One, it is very important. ஒன்று, அது மிக மிக முக்கியம். Second, it will happen soon. இரண்டாவது, அது சீக்கிரத்தில் சம்பவிக்கும். So I remember that. ஆகவே அதுதான் நினைவில் கூர்ந்தேன். When I was in Houston, நான் ஹியூஸ்டனில் இருந்தபோது then I heard a great news of sorrow. ஒரு மிகப்பெரிய துயர துக்க செய்தியை கேள்விப்பட்டேன். The highest court in the US, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம், they passed the bill that all the homosexual and lesbian people can marry each other. ஓரின சேர்க்கைக்காரர்களாய் இருக்கிறவர்கள் தங்கள் ஓரினத்தை சார்ந்தவர்களையே விவாகம் செய்து கொள்ளலாம் என்ற சட்டத்தை அவர்கள் அங்கீகரித்து விட்டார்கள். And as soon as the law was passed, இந்த சட்டம் அங்கீகரிக்கப்பட்ட உடன்தானே President of the US, Obama, அமெரிக்க ஐக்கிய நாட்டின் ஜனாதிபதி ஒபாமா, he was so happy and he made a proclamation. அவர் மிகவும் சந்தோஷப்பட்டவராய் ஒரு பிரகடனம் செய்தார். Love won. அன்பு ஜெயித்தது. Love of the gay people won. ஓரின சேர்க்கைக்காரருடைய காதல் ஜெயித்து விட்டதாம். And what was even worse, you know? இதுல இதை விட மோசமானது என்ன தெரியுமா? The White House of the US, அமெரிக்க நாட்டின் வெள்ளை மாளிகை, it was lighted up with the 7 colors of the gay community. அந்த ஓரின சேர்க்கைக்காரர்களுடைய சமூகத்தின் 7 வர்ணங்களில் அது ஒளியூட்டப்பட்டு ஜொலித்தன. When I saw that on the news, செய்தியிலே இதை நான் பார்த்தபோது I felt a deep sorrow come upon me. ஒரு ஆழமான துக்கம் எனக்குள் ஊடுருவதை உணர்ந்தேன். Then I understood what the Lord told me twice. 2 முறை கர்த்தர் என்னிடத்தில் என்ன சொன்னார் என்பதை அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். Don't you know these people are worse than Sodom and Gomorrah? இந்த ஜனங்கள் சோதோம் கொமோரா பட்டணத்தாரை விட கொடியவர்கள், மோசமானவர்கள் என்பது உனக்கு தெரியாதா? My dearly beloved brothers and sisters, எனக்கு மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, these are the last days. இவைகள் கடைசி நாட்கள். Not somewhere far away. ஏதோ தொலைதூரத்தில் இல்லை. These are the last days. இவைகள் கடைசி நாட்கள். Prepare your heart. உங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்துங்கள். Meet the Lord your God. உங்கள் தேவனாகிய கர்த்தரை சந்திக்கும்படி Before this year ends, இந்த ஆண்டு முடிவதற்குள்ளாக God is going to mark out and draw a line. தேவன் ஒரு எல்லை